நல்லா தூங்கிட்டு இருந்தேன். காலைல எழுந்துச்சோன்னா வடைக்கார சவுண்டு கொடுத்துது. உளுந்த வடை, பருப்பு வடை, கார வடை. வாங்க வடை வாங்க போகலாம். என்னாச்சு, என்ன வடை வச்சுருக்கீங்க? உளுந்த வடை, பருப்பு வடை, கார வடை, சம்சா. ஒரு கார வடை 2 சம்சா கொடுங்க. வடை வாங்கியாச்சு, பழைய சாப்பிட கிளம்பியாச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க போகலாம். இதிலே பழைய சோறுக்கு வடை சாப்பிட்டா நல்லா இருக்கும். கார வடை கார ஸ்நேக் சாப்பிட்டா பழையதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். பழைய சோறுக்கு கார வடை சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. பழைய சோறு சாப்பிட்டா இவ்வளோ எனர்ஜியாக இருக்குங்க காலையிலே. நல்லா அருமையாக இருக்கும். சட்னி இருக்குது.